மகிஷிவதம். தத்தாத்ரேயரின் சாபத்தினால் அவர் மனைவி லீலா கரம்பாசுரனுக்கு மகளாக எருமை முகத்துடன் மகிஷியாக பிறந்தாள். இவளது சகோதரன் தான் மகிஷாசுரன். தன் தவறான புத்தியால் தேவர்களை பகைத்தான் மகிஷாசுரன். பரமேஸ்வரியை எதிர்த்து போரிட்டு மாண்டான். தன் சகோதரனை கொல்ல காரணமாக இருந்த தேவர்களை பழிக்கு பழி வாங்கினாள் மகிஷி. மேலும் பிரம்மாவிடத்தில் 12 வயது வரை பிரம்மச்சரிய விரதம் இருந்த சிவவிஷ்ணு அம்சமுள்ள ஒரு பாலகனால் மட்டுமே தனக்கு முடிவு வர வேண்டும் என்று வரம் கேட்டிருந்தாள். அவளை அழிக்க சுவாமி ஐயப்பன் பூத படைகளுடனும் தேவ படைகளுடனும் வந்து கோர யுத்தம் செய்தான். ஞான அஸ்திரத்தால் மகிஷியை சம்ஹரித்தார் சுவாமி ஐயப்பன். தேவர்கள் மலர் மாறி தூவினர். ஐயப்பன் மகிஷியின் தலைமையில் தாண்டவம் புரிந்தார். இந்த இடத்திற்கு காளைக்கட்டை என்று பெயர். கோர மகிஷியே, பிரம்ம விஷ்ணு ருத்ர வடிவமான தத்தாத்ரேயரின் சக்தி ரூபமான நீ வேத தர்ம நீதிகளை மறந்து இந்த இழிநிலை அடைந்து விட்டாய். நான் உனக்கு சாப விமோச்சனம் அளிக்கிறேன். எழுந்திரு. ஐயனே, தங்களால் மீண்டும் நல்வாழ்வு பெற்றேன். தங்களையே நாயகனாக அடையவும் விரும்புகிறேன். தாங்கள்தான் என் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும். மகிஷி, உன் ஆசை நிறைவேற நீ தவ வாழ்வு வாழ வேண்டும். இனி என்னை தேடி எல்லா தேசங்களில் இருந்தும் விரதம் இருந்து கன்னிசாமி பருவம் தொடங்கி 18 வருடம் கடந்து குருசுவாமி வரை தரிசிக்க வருவர். அவர்களுக்கு எல்லாம் மூடிய சன்னதிக்குள் தியானத்தில் அமர்ந்து மாளிகை புறத்தம்மனாய் மஞ்ச மாதாவாய் அருள் புரிவாயாக. இனி உன் சன்னதியில் என் பக்தர்களில் புதிதாக வரும் கன்னிசாமிகள் தேங்காய் உருட்டி தம் வருகையை உனக்கு தெரிவிப்பர். என்று கன்னிசாமி வருகை நின்று போகிறதோ அன்று உன் எண்ணம் ஈடேறும். அதுவரை என்னை வணங்க வருவோர் உன்னையும் வணங்குவர். பெரும் பாக்கியம் பெற்றேன் சுவாமி. தங்கள் சபரி பீடத்தில் நானும் வீற்றிருந்து இருமுடி ஏந்தி வரும் மணிகண்ட சுவாமிகளுக்கு பிரத பலனையும் வேண்டிய வரங்களையும் அளிப்பேன். மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணி தந்த பேருக்கெல்லாம் மங்கள வாழ்வு, திருமண யோகம், சந்தான பாக்கியங்களை அருளுவேன். சுவாமியே சரணமையப்பா. மாளிகை புறத்து மஞ்ச மாதாவே சரணமையப்பா. மாளிகை புறத்து மஞ்ச மாதாவே சரணமையப்பா. தேவர்களே, நம் காரியம் இனிதே முடிந்தது. இனி என் அன்னைக்கு ஆற்ற வேண்டிய அரும் காரியத்திற்காக நீங்கள் அனைவரும் புலிகளாக மாறி என்னோடு புறப்படுவீர்களாக.